வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராணிமா கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னு தானே பார்க்குறீங்க. தெரியுதா? பார்த்தோன்னே தெரியுதா இது என்னன்னு தெரியுதா? ஆமாங்க, அல்வாவே தான். வாங்க இந்த அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம கோதுமை அல்வா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சோன்னே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இந்த நெய்யில் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌன் ஆயிரும். 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்காக நம்ம ஒரு 200 கிராம் நெய் ஊற்றிக்கலாம் கோதுமை மாவு வறுக்கிறதுக்கு. நான் இந்த கப்பில் தாங்க 2 கப்பு எடுத்திருக்கேன். நான் இதில் 2 கப்பு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் நம்ம நல்லா ப்ரௌனாக கொஞ்சம் வறுப்போம். இந்த நெய்யில் வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுப்போம். இது ஒரு அடுப்பில் வச்சு அந்த வறுபட்டுக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து ஒரு சட்டி வச்சுக்கிடுவோம். நம்ம இந்த கப்பில் 2 கப்பு எடுத்துருக்கோம்ல, இது ஒரு கப்புக்கு 4 கப்பு நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ 2 கப்புனா 8 கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ 8 கப்பு இதில் தண்ணி ஊற்ற போகிறேன். இதை நல்லா கொதிக்க வைப்போங்க. 4 உலக்கு சுகர் இதுலேயே நான் போட போகிறேன். நாலு கப் போட்டாச்சு. நான் இந்த ஒரு அரை கப்பு எடுத்துருக்கேங்க. இது வந்து கேரமல் பண்ணுறதுக்கு இது தனியாக நம்ம வச்சுக்கிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு பக்கம் ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை வறுத்துட்ருக்கணும். நான் இப்போ ஒரு 5 நிமிஷமாக வறுத்துட்ருக்கேன். இன்னும் ஒரு 5 நிமிஷமாக வறுத்தோம்னா கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வந்துடும். அந்த டைமில் நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம்ல, சுகர் போட்டு கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி கிண்டணும். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வெளியில் வரட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருப்போம். மாவு நல்லா வறுபட்டுருச்சுங்க. நான் ஒரு 10 நிமிஷமாக கிண்டிக்கிட்டு இருந்தேன். நல்லா வறுபட்டு நல்லா அதை பொரிஞ்சு வர மாதிரி வருது பார்த்தீங்களா? இது நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு அந்த தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதில் கிண்ட போகிறோம். ஸ்டவ்வை நல்லா இதில் வச்சுருங்க, ஸ்லோவில் வச்சுருங்க. தண்ணி அங்கிட்ட கொதிச்சுக்கிட்டே தாங்க இருக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். நம்ம ஊற்றினா தான் நல்லா பாயில் ஆகும். கை எடுக்காமல் நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கிட்டியுமா ஆயிரும். நல்லா சிம்மில் வச்சுருங்க கேஸ் ஸ்டவ்வை. நம்ம கொஞ்சம் கட்டி ஆனோன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா தெறிக்கும், பயங்கரமாக தெறிக்கும். ரொம்ப பொறுமை வேணுங்க நம்ம அல்வா பண்ணுறதுக்கு. கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டி விழுந்துடக்கூடாது. ஸ்டவ்வை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு இது பண்ணலாம். அப்போ தான் நல்லா பாயில் ஆகும். ஒரு 2 நிமிஷம் ஹையில் வச்சு கிண்டிட்டு அப்புறம் கொஞ்சம் குறைச்சிருங்க. அல்வா பழத்துக்கு சுருண்டு வந்துட்டுருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒட்டாமல் வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் ஊற்றணும். இந்த சுகர் சிரப்பு எதுக்காண்டி ரெடி பண்ணுறோன்னா, நம்ம ஒன்று கலர், இன்னொன்று நம்ம அல்வா கலர் வரணும் அப்படிங்கிறக்காண்டி, இன்னொன்று ஃப்ளேவர், நல்ல ஒரு ஃப்ளேவர், அல்வா ஃப்ளேவர் வரும். பார்க்குறக்கே நல்லாயிருக்கும்.
கிண்ட கிண்ட உங்களுக்கு நல்லா கலர் வந்துடும். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றலாம். இதாங்க அல்வா பதம். ஆறுனோட நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? நான் ஒரு 300 கிராம் போட்டிருப்பேன். மாவு 300 கிராம் போட்டிருப்பேன். எனக்கு 1 கிலோ அளவுக்கு வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா எப்படி ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி அப்படியே இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிடலாம் இதை. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட இன்னொரு எபிசோடில் உங்கள் அனைவரையும் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.